ஹாய் guys, வெல்கம் டு SPfarms. நம்ம இப்போ பார்க்குற அப்டேட் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சேல் போஸ்ட் தான். நிறைய லாட்ஸ் இருக்குது சேலுக்காக. எல்லாமே 6 to 9 months ஆன பேட்ஸ் தான். சேபிள் அண்ட் ஃபிஷர் வெரைட்டிஸில் நல்ல டார்க் டபுள் ஃபேக்ட் வயலட் ஃபிஷ்ஷஸ்ஸு, வயலட் சேபிள்ஸு, டைல்யூட் மாவோ சேபிள், டைல்யூட் மாவோ ஃபிஷ்ஷஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பர்ப்ளூ ஃபிஷர் அண்ட் பர்ப்ளூ சேபிள் வெரைட்டிஸும் நிறைய கலர்ஸில் ஏஜ் டிஃபரன்ஸ் 6 to 9 monthஸில் நிறைய அவைலபிளாக இருக்குது. யாருக்காவது டிஃப்ரெண்ட்டான மியூட்டேஷன்ஸ் தேவை இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள் நம்ம நம்பருக்கு. பார்த்திங்கன்னா எல்லா பேர்டுமே 8 to 9 months வரைக்கும் ஆயிடுச்சு. உங்களுக்கு செட் பண்ணி ப்ரீடிங் பண்ணுறதுக்கு கரெக்டான ஸ்டேஜில் இருக்கும். இன்னும் ஒரு 3 மாதம் 4 மாதத்துலேயே ப்ரீடிங் போட்டுடலாம். அதே மாதிரி பர்ப்ளூ சீரீஸில் பர்ப்ளூ மாஸ்க் வெரைட்டிஸ்லேயும் சிக்ஸ் அவைலபிளாக இருக்குது. சிக்ஸில் அதுவுமே செமி அடல்ட்ஸ் தாண்டிடுச்சு. 8 to 9 months ஆகிருச்சு. யாராவது தேவை இருந்ததுன்னா மியூட்டேஷன்ஸ் பார்த்துட்டு கேளுங்க. எல்லாமே பர்ப்ளூஸில் ஃபிஷ்ஷஸ், சேபிள்ஸ், மாஸ்க் எல்லா வெரைட்டிஸுமே இந்த வீடியோலேயும் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.